வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வைஷ்ணவி விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம விலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம திருப்பரங்குன்றம் மலையை சுற்றியுள்ள சித்தர்கள் அவங்கள பற்றிலாம் நம்ம இன்றைக்கி இந்த விலாகில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா பார்க்க போகிறது சோமப்பா சுவாமிகள். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மாயாண்டி சித்தர் தான் சோமப்பா சுவாமிகளோட குருநாதர். இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹனிவெல் கம்பெனி பக்கத்தில் ஒரு மலையில் இவங்க ரெண்டு பேருமே ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு சித்தர்கள் சுவாமிகள் இந்த பக்கம் இருக்க, அதே மாதிரி திருப்பரங்குன்றம் மலையை ஒட்டி காசி விஸ்வநாதர் ஆலயம் ஒரு மலை மேலே இருக்குது. ஒரு 700 to 800 படி ஏறி போனோம் அப்படின்னா காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்குது. இதோட முழு உதாரணம்னு பார்த்திங்கன்னா மச்ச முனிவர் அப்படிங்கிறது தான் மச்ச முனி சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் மீன் வடிவத்தில் இன்னமும் அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இருக்கிறதா ஒரு ஐதீகம். நாங்கள் போய் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கணும். நீங்களும் இந்த வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம திருப்பரங்குன்றம் கோயில் நோக்கி தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். இது அந்த ஆர்ச், பசுமலை ஆர்ச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது காற்றுக்காக தான் அந்த வீடியோ எடுத்தது. இப்போ அப்படியே ட்ராவல் பண்ண பார்த்தோம் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்திங்கன்னா சிற்பங்கள் செய்கிற தொழில் செய்கிறவங்க அந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிறையா கடைகள் இருக்குது. ஸோ தெய்வ சிற்பங்கள் பண்ணுறவங்க, கல்வெட்டு பண்ணுறவங்க இந்த ஏரியாவில் நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மலை மேலே இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போக போகிறோம். அதுக்கு 2 வழி இருக்குது. இப்போ ஒரு வழி பழைய திருப்பரங்குன்றம்னு சொல்லப்படுற தென்பரங்கிரி முருகன் கோவில் ஆதி காலத்தில் இங்கே தான் ஊர் மக்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ முதல் படை விட்டு போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டா திருப்பரங்குன்றம் கோவில் இருக்குது. இப்போ இந்த வழியாகவும் நம்ம போகலாம். ஆனால் இந்த வழியாக போகிறதுக்கு முறையான படிக்கட்டுகள் இல்லை. அதுக்காக நம்ம படிக்கட்டுள்ள வழியாக போகிறோம். இந்த வழியாகவும் நம்ம போகலாம். காசி இப்போ நம்ம திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற காசி விஸ்வநாதருக்கு போக போகிறோம். இது மலை மேலே இருக்குது. கிட்டத்தட்ட சுமார் என் கணிப்பு பிரகாரம் 1000 அடிக்கு மேலே இருக்கும். இது பார்த்தது அது இது பார்த்தாலும் போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ முஸ்லீமார்களும் போகலாம், நாங்களும் போகலாம். இதில் அதிகபட்சமாக முஸ்லீம் மக்கள் இந்த வழியை பயன்படுத்த மாட்டாங்க. இப்போ பிரத்யேகமாக இந்து மக்கள் மட்டும் பயன்படுத்துகிறாங்க இந்த வழியில். இதில் கடைசி வரைக்கும் படிக்கட்டு போட்டிருக்காங்க, நிழல் மண்டபம் போட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் பார்த்த மலையில் அந்த வசதிகள்லாம் இருக்காது. ஸோ இந்த காசி விஸ்வநாதர் மலையில் தான் திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மச்சமுனி சித்தருங்கிறவங்க ஜீவசமாதி ஆகிருக்கிறாங்க. இப்போ மலையில் மீனாட்சியை 2ஆக பிரித்தோம்னா மீன் ப்ளஸ் ஆட்சி அப்படி பிரிச்சுக்கலாம். அப்படின்னு பார்க்குறப்போ மீன் அப்படிங்கிற மச்சமுனி சித்தர் ஒரு மீன் வடிவத்தில் இருந்தால் சித்தர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அது இல்லாமல் இன்றைக்கி நாம் இந்த ஷூட்டு பண்ணுற தேதி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நாம் எதாச்சியாக வந்தோம் மச்சமுனி சித்தர் எங்களை
இந்த ஷூட் எடுங்க அப்படின்னு சொன்னோமா எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவள் பிறந்த நட்சத்திரம் வந்து ரோகிணியா, இன்றைக்கி வந்து ரோகிணி நட்சத்திரமா, அதுக்காக வந்து அது ஒரு ஏதோ ஒரு இடத்துல வந்து கோவின்சிட் ஆகுது. அவர் தான் வந்து கூப்பிட்டு ஷூட் எடுங்க அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ வாங்க மலைக்கு போகலாம். சாப்பிட்டோன்னே வாங்க இங்கே எல்லாருக்கும் உண்டு. நான் மட்டுமா வச்சுருக்கேன். அப்படியே நீங்கள் இந்த பக்கம் பாருங்கள். கீழே இருந்து ஒரு படிக்கட்டு இல்லாமல் ஒரு வழி இருக்குன்னு சொன்னோம்னா அது வந்து இங்கே வந்து சேரும். இந்த வழியாக போனோம்னா படி இல்லாமல் மேலே வச்சிருந்தாச்சு. காசி விஸ்வநாதர் ஆலயம் இதில் வந்து 2005 வந்து இதை கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மற்றபடிக்கு வந்து பொய் அதெல்லாம் வந்து வாங்கி போடுறாங்க மக்கள். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்திருக்கும்ல. நீங்கள் பார்க்காத விஷயங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. பார்த்தவங்க உங்கள் மெமரியை வந்து மறுபடியும் ரீகால் பண்ணிருக்கீங்க. ஒரு அருமையான மன அமைதியை தரக்கூடிய இடம்னு சொன்னோம்னா கரெக்டு தான். அதெல்லாம் வந்து தவறாக இருக்க முடியாது. நல்ல இடம், நல்லா இருக்குது. வாங்க எல்லோரும் வந்து சாமி தரிசிச்சுட்டு உங்கள் பிரார்த்தனை. நாங்கள் இப்போ வந்தாச்சு. மச்சமுனி சித்தர் வந்து ஜீவ சமாதி ஆலயத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் மச்சமுனி வந்து மீன் பிடியத்தில் இருக்காங்க. வாங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மச்சமுனி சித்தர் வந்து இன்னமும் வந்து மீன் வடிவத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்கிற ஒரு ஐதீகம். அந்த மீனுக்கு தான் வந்து இங்கே வர்ற பக்தர்கள் வந்துட்டு தயிரை வந்து அவங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணுறாங்க. அதை நீங்கள் இந்த வீடியோவில் லைவாகவே பார்க்குறீங்க. இந்த மீன்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமான மீன்கள். நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை மீன் வந்து தயிர் சாப்பிட்றது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தயிர் எவ்வளோ ஊற்றினாலும் வந்து அந்த மீன் வந்து கரெக்டாக வந்து அது குடிச்சிடும். இது நீங்கள் வீடியோவில் லைவாகவே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு காசி விஸ்வநாதர் மச்சமுனி சித்தரை தரிசனம் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து குடைவரை கோயில், அதாவது கேவ் டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேவ் டெம்பிள் பார்த்திங்கன்னா 8ஆம் நூற்றாண்டில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் இப்போ நீங்கள் இந்த பிக்சரில் பார்க்குறது வந்து இங்கே வந்து 2 தெய்வங்கள் இருக்குது. ஒன்று வந்துட்டு என்ன அர்த்த நாரீஸ்வரர் சிற்பம் அப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உள்ள கருவறையில் வந்து அர்த்த நாரீஸ்வரர் இருக்காதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதே மாதிரி முன்னாடி இருக்கிற மண்டபத்தில் வந்துட்டு நடராஜர், வள்ளி, தெய்வானை சிற்பங்கள் வந்து இருக்குது. ரொம்ப அழகாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.